السلام عليكم ورحمة الله وبركاته. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொட்டாவியுடைய சில விடயங்களை அல்லாஹுடைய அருள் கிருபையால் கவனித்தோம். உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், ஷர்ரு அன்வாஇ தஸாஉப், கொட்டாவியுடைய வகைகளிலே ஆக கெட்ட வகைதான் அத்தஸாஉபு ஃபிஸ் ஸலாஹ், தொழுகையிலே கொட்டாவி விடுவது. இதனால்தான் ஸஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், இதா தஸாஅப அஹதுக்கும் ஃபிஸ் ஸலாத்தி ஃபல்யக்திம் மஸ்ததா', உங்களிலே ஒருவர் தொழுகையிலே கொட்டாவி விட்டால் இயன்ற அளவு அதனை விழுங்கி விடட்டும், எப்படியாவது முயற்சி செய்து அதை விழுங்கி விடட்டும். வலா யகுல் ஹா, தொழுகையிலே ஹா என்று வாயை திறந்து கொட்டாவி விடக்கூடாது. فإنما ذلكم من الشيطان, அப்படி தொழுகையிலே வாயை திறந்து கொட்டாவி விடுவது ஷைத்தானுடைய புறத்திலே இருந்து வரக்கூடியது. யத்ஹகு மின்ஹு, அப்படி யாராவது தொழுகையிலே வாயை திறந்து ஹா என்று சொன்ன வண்ணம் கொட்டாவி விடுவாரோ அவரை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை குறிப்பாக்கி சொன்னார்கள். அல்லாஹுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம், அல்லாஹுக்கு வெறுப்பான செயல்தான் கொட்டாவி, அல்லாஹுடன் ரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரையாவது சந்திக்க போகும் பொழுது எங்களுக்கு விருப்பமான ஒருவரை, அவருக்கு விருப்பமான பரிசை, கிஃப்டை தான் கொண்டு போவோம். அது மனித இயல்பு. யாருடையோ கல்யாண வீட்டுக்கு தான் போகிறோம், எங்கள்கிட்ட தான் புதிய உடுப்பு இல்லாட்டியும் இன்னொருத்தருடைய உடுப்பையாவது வாங்கி போட்டுட்டு போவோமா இல்லையா? அவ்வளவு அடுத்தவர் விரும்பக்கூடிய செயலை நாங்கள் செய்வோம். ஆனால் அல்லாஹுக்கு முன்னால் இருந்து கொண்டு அல்லாஹுடன் ரகசியம் பேசுவதுதான் தொழுகை. ஏற்கனவே நான் சொன்னேன், ஸஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் கொட்டாவியை வெறுக்கிறான். அப்போ அல்லாஹுக்கு முன்னால் இருக்கும் பொழுது, மக்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுது, மக்களை சந்திக்க போகும் பொழுது மக்களுக்கு விருப்பமானதை எடுத்துக்கொண்டு போகிறோம். ஆனால் அல்லாஹுக்கு முன்னால் இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு வெறுப்பான செயலை செய்து கொண்டு இருக்கிறோம். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொட்டாவி வந்தால் தொழுகையிலே விழுங்கி விடுங்கள், முயற்சி செய்து விழுங்கி விடுங்கள். ஏனென்றால் ஷைத்தான் தொழுகையிலே கொட்டாவி விடுபவரை பார்த்து சிரிக்கிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் இப்னுல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், யம்பகி கவ்முத் தஸாஉபி ஃபீ குல்லி ஹாலத்தின், எல்லா நிலைமையிலும் கொட்டாவியை விழுங்குவது கட்டாயமான ஒரு செயல்தான். எல்லா நேரத்திலையும் கொட்டாவியை விழுங்கத்தான் வேண்டும். وإنما خص الصلاة, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தொழுகையை குறிப்பாக சொன்னது, لأنها أولى الأحوال, கொட்டாவியை விழுங்குவதற்காக தகுதியான இடம்தான் தொழுகை என்றால் அல்லாஹுக்கு முன்னால் அல்லாஹ்வுடன் ரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே தொழுகையிலே கொட்டாவி விட்டும் எங்களை பாதுகாப்போம், அதற்காக வேண்டி முயற்சி செய்வோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக.